வாடா. வா மாமினா, வா வாங்க. டீ குடிப்பாரா காப்பி குடிப்பாரா? ஆமா, இப்ப அது ரொம்ப முக்கியம். இல்லம்மா, முத மாப்பிள்ளை என்னடா எதுவும் பேச மாட்டேற? என்கிட்ட இருக்கு. அத்தை வாங்கி கொடுத்தாங்க. பாட்டி துபாயில வேலை செய்யறாங்கன்னு சொன்னீங்க, வந்துட்டாங்களா? கிரிஷ், நீங்க வா, அவங்கள தொந்தரவு. உடனே கிளம்பணும். இந்த ஊர்ல நீங்க எப்படிமா? தெரிஞ்சவங்க யாராச்சும் இருக்காங்க? எங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரு இருக்கும், கொஞ்சம் பேசாம இருங்க. போயிட்டாங்க. நீங்க கூட பாத்திருப்பீங்களே, தாலி பிரிச்சு கோக்கும் போது வீட்டுக்கு வந்தீங்கல்ல. தெரியாம தான் ஊர் ஃபுல்லா சுத்திட்டு இருக்கிறோமா. ஆனா சென்னையில இருந்து இங்க எதுக்கு தேடி வந்தீங்க? விசாரிச்சாங்களா? அவங்க பேரு ரோஹிணிமா. அப்படி எதுவும் தெரியல முத்து. கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்லுங்க, இந்த ஊர்ல யார் வீட்டுக்காவது வந்திருக்காங்களா? பாட்டி நான் பாக்குற கொடுங்க. கிரிஷ், உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ சும்மா இரு. இந்த ஊருக்கு தான் வந்திருப்பாங்கன்னு நிச்சயம் ஒண்ணும் இல்லைல்ல. மலேசியாக்காரங்க யாராவது? அவகிட்ட நான் போய் சொல்லிருக்க கூடாது. நீங்க அழாதீங்க தம்பி. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில சந்தோஷமா இல்லைன்னு நினைச்சேன். ஆனா என் லைஃப்ல திரும்ப சந்தோஷத்தை கொடுத்தது ரோகிணி தான். அவங்கள விட என் மேல அதிகமா கேர் எடுத்துக்கிட்டது என் ரோகிணி தான். பாட்டி வேலை போச்சு. அப்ப கூட பரவாயில்ல, உனக்கு பிடிச்ச வேலை. அவகிட்ட நான் போய் அந்த வழியில அவளுக்கு கொடுத்து இத்தனை நாள் பொறுப்பு இல்லாம இருந்துட்டேன். எப்ப வேணா வேலை தேடிக்கலாம்னு நினைச்சு, இப்ப அவ இல்லாத ஒவ்வொரு நொடியும் என் உலகமே எல்லாமாவும் இருந்திருக்கா. நான் தான் புரிஞ்சுக்காம போயிட்டேன். அவ நம்பிக்கை நான் உடைச்சிட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அவ எங்க இருந்தாலும் அவளை நான் தேடி போவேன். அழாதீங்க அங்கிள், அழாதீங்க. இவன் அப்படி உட்காந்து அழுகுறான், இதெல்லாம் உண்மை. கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. இப்ப உங்க பொண்டாட்டிக்கும் அவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்க நம்பிக்கையோட இருங்க. சரி, நீங்களும் அவங்கள தேடணும்ல, கிடைச்சிருவாங்க, பயப்படாதீங்க. நீங்க தைரியமா போங்க தம்பி. போறேன். சரி, வாங்கடா போலாம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சா உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நீ சொன்னதை வச்சு மாப்பிள்ள தான் ஏதோ தப்பு பண்ணிருக்காருன்னு நினைச்சேன். பாவண்டி, அந்த மனுஷன் தங்கம் காட்டுறேன்னு நினைச்சாலும் பரவாயில்ல. உனக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைச்சிருக்காரு. அவர் கூட வாழ்றதை விட்டுட்டு எனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கை தான் தப்பா போச்சு. நீயா ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்ட. இப்படி ஒரு குடும்பம் யாருக்கும் அமையாது. உனக்கு அது கிடைச்சிருக்கு. அதை சொன்னதை நீயும் கேட்டல்ல. அவங்க அம்மாவுக்கு அடுத்து ஓ மேலதான் உயிரா இருக்கிறதா சொல்றாரு. அந்த பொறுப்போட நடந்துக்கோ. உன் மாமியாருக்கு அடுத்து அந்த குடும்பத்தை தாங்க வேண்டிய அது தெரியும் போது தெரியட்டும். ஆனா அது வரைக்கும் உனக்கு கிடைச்ச வாழ்க்கைய உன் கூடயும் கிறிஷ் கூடயும் இங்கேயே இருந்துடுறேனே. புதுசா இப்ப மட்டும் உனக்கு என்ன அக்கறை எங்க மேல இருக்கிறது? நல்ல வாழ்க்கை, அதை மட்டும் நீ நல்லா வாழு. எங்களை பத்தி நீ என்ன சொல்லிட்ட? நல்லா இருப்பீங்க. அவர் கூட போய் சந்தோஷமா வாழு. இதுக்கு மேல விசாரிக்கிறதுக்கு ஊருக்குள்ள ஒருத்தரும் இல்ல. யாருக்குமே ரோஹிணியை பத்தி எதுவும் தெரியல.
அவங்க இல்லாம வரக்கூடாதுன்னு மாமா சொல்லுங்க. அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கேயாவது போயிருப்பாங்களா? தேடி ஒன்றும் ஆக போறது இல்ல. டேய் அது எப்படிடா எல்லா பொண்ணுங்களும் ஒன்று விட உனக்கும் பொண்ணுக்கும் செட்டே ஆகலடா. பேசாம ஒண்டியா இருந்துரு இன்னும் தெரியாது. மீனா. இதுக்கு மேல அவன் சாமியார தான் மீனா போகணும். டேய் அப்படியே போடா. இங்க பாருங்க, கோவம் தணிஞ்சா அவங்களே வீட்டுக்கு வந்துருவாங்க. இப்ப வீட்டுக்கு போலாம் வாங்க. பாக்குறது தெரியலமா? இல்ல இல்லடா, நான் அழாதற. நான் தான் சொல்ல போய் அவளை தேடுறது. இப்ப நம்ம ஊர் ஊரா கார் அடிச்சு சுத்திட்டு இருக்கேன். என் வருமானத்தை விட்டுட்டு டீசல் போட்டு இருக்கிறேன். சவாரி விட்டுட்டு கடைசியா என்ன குத்தம் சொல்றான் பாரு. இருக்குன்னு சுத்தி தெரிஞ்ச அதான் உன் கண்ணில் மாட்டாம போயிட்டா. உனக்காக வந்தான் பாத்தியா? என்ன சொல்லணும்டா. இத்தனை நாள் வேலைக்கு போகாம எல்லாரும் ஏமாத்திட்டு பொண்டாட்டிட்ட காசு வாங்கி சுத்தி தெரிஞ்சிருக்கான். நான் இவனுக்காக டீசல் போட்டு தண்டு இப்பவே வந்துட்டாடா. அத சொல்றதுக்குள்ளதான் இவன் இப்படி போறது. எனக்கும் உங்க எல்லாரையும் விட்ட வேற யார் இருக்கா? வெட்டிப்ப என்னடா சொல்ற? முத்து போதும். ஏமாத்தல, வீட்ல இருக்கிற எல்லாரும் தானே ஏமாத்திருக்காரு. அப்ப அவர் கேட்கதான் செய்வாரு. ரைட்ஸ் இருக்கு, ஏன்னா அவர் உங்க பையன். அதுவும் இல்லாம நீங்க யார் மனசையும் கஷ்டப்படுத்துற அவரோட பர்சனல் விஷயத்தை எல்லாரும் சேர்ந்து எதுக்கு பேசணும்? எது பர்சனல்? நீ பேசாத. டேய் அசத்தை தாண்டா தப்பா போச்சு. இங்க பாரு முத்து, இந்த வீட்ல மத்த எல்லாரும் நீ கேள்வி கேக்குறல்ல. அதுல உங்களுக்கு என்ன நஷ்டம் வந்துச்சு? உங்க காசுலயே அவர் இருக்காரு. வீட்டு செலவுக்கு அவர் தானே காசு கொடுக்கறாரு. விஷயத்தை ஏன் முன்னாடியே சொல்லலன்னு கேட்டீங்கல்ல. இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா இவன் இப்படி சொல்லி சொல்லி இவன் எப்படி கலர் கலரா ரீல் சுத்துறான்னு. இவன் காதுல ஊசி வச்சு குத்துறா. நீங்க உலக்கையில எல்லாரும் ஒன்னா குடும்பமா வாழணும்னு தான் நினைக்கிறோம். ஆனா அவர் மனோஜ் இப்படி இன்சல்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தா